கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி சைனா வந்து ஒரு ராக்கெட்ன்றதை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வந்து லாங் மார்ச் 52 அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்து இதுக்கு அழைக்கப்பட்ட ஒரு ராக்கெட்ன்றது வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து என்ன பர்பஸ் அப்படின்னு சொன்னால், சைனான்றது வந்து தனக்கு சொந்தமாக வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தை வந்து ஸ்பேஸில் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு ஸ்டெப், அந்த முயற்சிகளை செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ராக்கெட்ன்றதை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. லைக் அமெரிக்கா, இந்த ரஷ்யா இதெல்லாம் ஒரு இது வச்சுருக்கு. ஸோ பட் சைனா வந்து இன்னும் வந்து அந்த மாதிரியான அந்த ஸ்பேஸ் ஆர்கனைசேஷன், ஸ்பேஸ் ஸ்டேஷன்ன்றது வந்து விண்வெளியில் இல்லை. ஸோ அதனால் வந்து அதுக்கான ஒரு ஸ்டெப்பாக வந்து இந்த ராக்கெட்ன்றது லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான சில மெட்டீரியல்ஸையும் வந்து அது கொண்டு போயிட்டு இருந்துச்சு. அப்படி போயிட்டு இருந்தது வந்து கிட்டத்தட்ட பூமியிலிருந்து ஒரு 650 கிலோமீட்டர் அந்த மாதிரியான ஒரு டிஸ்டன்ஸில் வந்து அதனுடைய கோர் பகுதி அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு பாகம் அப்படின்றது வந்து சில பல காரணங்களால் வந்து அது உடைஞ்சி அது வந்து 2 பாகமாக வந்து மாறி, அந்த பாகம்ன்றது வந்து பூமியை சுற்றி வர ரொம்ப வேகமாக வந்து சுற்றி வர ஆரம்பித்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் வந்து போக ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்போ வேணும்னாலும் விழலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில் இன்றைக்கி, தட் மீன்ஸ் 8ஆம் தேதி மே மாதம் வந்து பூமியில் வந்து விழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. பூமியை சுற்றி, பூமியின் ஆர்பிட்டில் வந்து வளிமண்டலத்துக்கு சற்று மேலே வந்து வளிமண்டலத்துக்குள்ள இல்லாமல் 90 நிமிஷத்தில் வந்து ஒரு சுற்றி முடிக்கிற அளவுக்கான ரொம்ப அதிபயங்கரமான ஒரு வேகம், கிட்டத்தட்ட ஒரு 18,000 மைல்ஸ்/ஹவர் அப்படின்னு சொல்கிற ஒரு வேகத்தில் வந்து சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. இது இன்றைக்கி எஸ்டிமேட்டாக கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது 8ஆம் தேதி மே மாதம் பூமியின் இந்த பாகத்துலேயும் விழலாம் அப்படின்னு சொல்லி. இது எங்கே விழும் அப்படின்னு சொன்னால், மோஸ்ட்லி வந்து நம்ம ஏரியாஸ், அதாவது ஸ்ரீலங்கா ஒரு இந்தியா அந்த மாதிரியான ஏரியாஸில் வந்து விழுகிறதுக்கு வந்து சான்சஸ் இல்லை. ஸோ மேலே, அதாவது வந்து நார்தர்ன் ஹெமிஸ்பியர் அந்த பகுதிகள், அதாவது யூஎஸ், நியூயார்க் அந்த மாதிரியான பகுதிகளில் வந்து இது வந்து ஹிட் பண்ணலாம், விழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இது விழுகிறதுனால வந்து ஏதாச்சும் ஒரு ஆபத்து வருமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இது மோஸ்ட்லி வந்து அட்மாஸ்பியரை என்டர் ஆகும் பொழுதே வந்து அந்த இன்ட்ராக்ஷன் நடந்து உராய்வு ஏற்பட்டு வந்து தீப்பிடித்து அரைவாசிக்கு மேலான பகுதிகள் வந்து எரிஞ்சு போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பெரிய அளவில் ஆபத்துகள் வராது. பட் கடலில் அந்த மாதிரியான மனிதர்கள் இல்லாத இடத்துல அது விழுந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆபத்துகள்ன்றது தவிர்க்கத்தான் படும். பட் மனிதர்கள் இருக்கிற பகுதிகளில் விழுந்தால் வந்து சின்ன மாதிரியான சேதங்கள், சின்ன உயிரிழப்புகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்னும் அதை பற்றின நிலவரங்கள் தெரியலை. ஸோ தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ ஷார்ட்டான ஒரு வீடியோ தான். என்ன நடந்துச்சு, இது எப்போ நடக்கும்ன்றத ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்பேஸ் ரிலேட்டடாக இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் செவ்வாய்க்கிழமை உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.